இப்போ எது குழி தோண்டிக்கிட்டு இருக்க? செடி வைக்கவா மரம் வைக்கவா? இந்த கண்டு வைக்கவா? இந்த கண்டு வைக்கிறனால என்னப்பா ஆகும்? மழை பெய்யுமா? கண்டு வச்சா மழை பெய்யுமா? நல்லா பெய்யும். சரி நீங்கள் தோண்டுங்க, தோண்டி கண்டை வைங்க. அப்படிக்கா சூப்பர். மண்புழு நல்லது உரத்துக்கு. தோண்டுங்க தோண்டுங்க. காமி. சூப்பர். அங்கேயே தானே போடு, அப்போ தான் உரம். அதுக்குள்ளே போடு, குளிக்குள்ளே போடு. வச்சு தோண்டு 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 தாம தோண்டு நாடு கண்டை. சரி கண்டை நட்டுடலாமா? கண்டை நட்டுடலாமா? சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டு நட போகிறாரு. நடுப்பா, கண்டை நடுப்பா. எல்லாரும் ஜோராக ஒரு கை தட்டுங்க. சூப்பர். போதும், நிமித்து விடு கண்டை. கண்டை நிமித்து விடு. இப்போ மண்ணை தள்ளுங்க, மண்ணை தள்ளு, மண்ணை தள்ளு. அப்புறம் நிமித்துக்குறோம். மண்ணை தள்ளு. சொல்லு. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு சொல்லு. சும்மா சொல்லுப்பா. அட சொல்லுப்பா. வளர்ப்போம் மழை பெறுவோம். ஊற்றுக்கு தண்ணியா. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.